ஊரு உறவு உலகம் எல்லாமே நீதான்டா. உங்க பையன் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? மணி போல் என்னும்மா என் காவல் மாலாக்கவும். உங்க பையனுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவனுக்கு புக் எல்லாம் வாங்கி கொடுத்து படிக்க வைக்கணும்னு ஆசையா? சொல்லுங்க. ஓகே, அது உங்களுக்கு எதனா வேணுமா? தந்தானே நானே தானே நானோ தானே நானே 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 தானே நானோ. இதாண்டா தாய், இதாண்டா அம்மா. அவங்க பையன் சுட்டி விடுங்க.